எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது RevNitro அண்ட் இந்த செஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாத எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டு உங்களுக்கு வேண்டி சொல்ல போகிறேன். அண்ட் அவரும் கற்றுக்க போகிறார், நானும் கற்றுக்க போகிறேன். அவர் இது என்ன மாதிரி பேசக்கூடாதுன்னு கற்றுக்க போகிறாரு. நான் அவர்கிட்டருந்து டெக்னிக்கலாக சில விஷயம் கற்றுக்க போகிறேன். ஓகே. அண்டு எனக்கு ஒரு கேள்விண்ணே, எப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரே மேகமூட்டமாக இருக்கும். என்னென்னு பார்த்தா ஃப்ரண்ட்டில் ஓவர்டேக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது ஏதோ ஒரு வெஹிக்கிளோட அந்த சைலன்ஸ்லேருந்து அடிக்கிற அந்த புகை அது எதனால் ஏற்படுது, ஏன் அவ்வளோ பெரிய ஒரு மிஸ்டேக் க்ரியேட் பண்ணுது? இன்ஜின் ஸ்மோக்குன்றது நம்ம நிறையா ஃபேக்டர்ஸ் சொல்லலாம். இன்ஜின் ரிச்சாக ஓடுறதுல ஆரம்பித்து இன்ஜின்குள்ளே கூலண்ட் போகிற வரைக்கும் நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசணுன்னா இந்த வீடியோ வந்து ஒரு 1 hour மேலே தான், கம்மியாக பேசணுன்னாலே அந்த மாதிரி போகும். ஸோ அதுக்குள்ளே டீட்டெயில்டாக போவேணும். ஏன்னா ஒரு இன்ஜெக்டர் லீக் ஆகுது, இப்போ டீசல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா இன்ஜெக்டர் லீக் ஆகிறது ஆரம்பித்து ஆயில் எரியிற வரைக்கும் எல்லாமே புகடிக்க தான் செய்யும். ஸோ டோட்டலாக நீங்கள் வந்துட்டு ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸே இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஸோ அதை சிம்பிளாக சொல்லணும்னா இன்ஜின் ஸ்மோக் அடிக்குதுன்றதை நிறையா பேர் எதோட அசோசியேட் பண்ணுவாங்கன்னா ஆயில் பர்ன் பண்ணுது, ஆயில் சாப்பிடுது, என் வண்டி வந்து ஆயில் சாப்பிடுது, அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃப்ரிக்ஷன் இருக்கும். அதாவது உங்கள் சிலிண்டர் போரும் பிஸ்டனும் எப்போவுமே கான்ஸ்டன்ட் ரிலேட்டிவ் மோஷன்லேயே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அந்த தேய்மானத்தை குறைக்கிறதுக்கு தான் ஆயில் இருக்குது. ஆமாம். அந்த ஆயில் வந்து அதோட சப்போஸ் நீங்கள் ஒரு வாட்டி ஆயில் கம்மியாக ஓட்டிட்டிங்கனாலோ இல்லை ஆயில் இல்லாமல் ஓட்டிங்கனாலோ வண்டி கவனிக்காமல் ஓட்டிங்கனாலோ உங்களுக்கு இன்ஜின் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ப்ளோ பை இருக்கும். ஸ்பெஷலாக சொல்லணும்னா இந்த வண்டி எல்லா வண்டியுமே இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆயில் சாப்பிட ஆரம்பிக்கும், புகை அடிக்க ஆரம்பிக்கும். அது எப்போ ஆரம்பிக்குதுன்றது தான் கேள்வியே. ஏன்னா முதல்ல 50 கிலோமீட்டர் டு 100 கிலோமீட்டர் தான் இன்ஜின் ரன்னிங் ஆகும். இன்ஜின் செட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 50 to 100 கிலோமீட்டர்ஸ். அதுக்கப்புறம் எல்லாமே டவுன் ஹில் தான். ஓகே. அந்த ஃபஸ்ட்டு 50 கிலோமீட்டரில் இருக்க ஒரு கம்ப்ரெஷன் வந்து அதுக்கப்புறம் நிற்காது, கம்மியாகிட்டே வரும். மேபி கார்பன் பில்டப்னால கொஞ்சம் அதிகமாகலாம், பட் அந்த ஃபஸ்ட் 100 கிலோமீட்டர்ஸ்லேருந்து உங்களுக்கு தேய்மானம் தான். ஓகே. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இன்ஜின் ஆயில் பற்றி எந்த இன்ஜின் ஆயில் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க, எது வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கௌதம் ஒரு வீடியோ பண்ணியிருக்கான், அது ஐ பட்டனில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதுதான் என்னோட மொதல் வீடியோ, அது பார்த்து ஷாக் ஆகிடாதீங்க. இன்ஜின் ஏன் தேயுது ஆக்சுவலாக அதான் சொன்னேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயில் வந்து கரெக்டாக மாற்றிருக்க மாட்டீங்க. நீங்கள் தப்பான ஆயில் கிரேட் யூஸ் பண்ணியிருப்பீங்க. தப்பான ஆயில் கிரேட் மீன்ஸ் ரொம்ப நீங்கள் இப்போ 15W 10W உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, அதனால உங்களுக்கு தேய்மானம் இருக்குன்றது நான் பர்சனலாக ஒத்துக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஆயில் கிரேட் யூஸ் பண்ணிங்கன்னா, இப்போ 10W கேட்குற வண்டியில் 10W30 கேட்குற வண்டியில் நீங்கள் 15W50 யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இன்ஜின் தேய்றது, இன்ஜின் ஆயில் ஸ்மோக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் லெவல் கம்மியாக இருக்கிறது, ஒரு சர்வீஸ்லேருந்து இன்னொரு சர்வீஸ்க்கு ஆயில் மாற்றாமல் ஓட்டுறது, இதுதான் மெயின் ரீசன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வண்டியில் எப்போவுமே ப்ளோ பை நடக்கும். எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஐடியா இல்லாதவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பிஸ்டன் ரிங்ஸ் வந்து பயங்கரமாக சீல் பண்ணிக்கும், எதுவுமே மேலேருந்து கீழே வராது, கீழேருந்து மேலே வராதுன்னு. அது உண்மை கிடையாது. எப்போவுமே பிஸ்டன் ரிங்ஸில் ப்ளோ பை இருக்கும். மேலே இருக்க எரியிற பெட்ரோல் வந்து கொஞ்சம் உள்ளே வரும், கீழே இருக்க ஆயிலுமே கொஞ்சம் பேர்ன் ஆகி போகும். அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. பட் அது எக்ஸஸாக நடக்கும்போது தான் நமக்கு இந்த ஆயில் கன்சப்ஷன் கிடைக்கிது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் லைஃப் அதிகமாக ஒரு 1,00,000 கிலோமீட்டர் ஓடின இன்ஜின்னா கண்டிப்பாக ஆயில் அதிகமாக சாப்பிடும் புது இன்ஜினோட. சர்வீஸ் சரியாக பண்ணாத வண்டி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு ஆயில் வந்து எரியுது. ஓகே. ஸோ இது சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? மொத்தமாக எல்லாத்தையும் கழட்டி தான் மாற்றணும்லாம் சொல்லிடுறாங்க. கொஞ்சம் சிம்பிளாக உங்களோட ஆயில் கன்சப்ஷன் எதனால் நடக்குதுன்றதை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் வந்து அப்போ கண்டிப்பாக இன்ஜினை கழட்டி தான் மாற்றணும். உண்மையாக சொல்லணும்னா அதுதான் ஒரே வழி. உங்கள் பிஸ்டன் ரிங்ஸ் சில பழைய வண்டியில் என்ன ஆகும், பிஸ்டன் ரிங்ஸ் வந்து அந்த ரிங் குரூப்புக்குள்ளே கார்பனால் அடைச்சிக்கும், சுத்தாது, சரியாக எக்ஸ்டெண்ட் ஆகாது. அந்த மாதிரி ரிங்ஸை நான் பார்த்துருக்கேன். அந்த ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி அடைச்சிக்கிறதுனால கம்ப்ரெஷன் நிற்காது, மேலே வந்து கீழே ஈஸியாக ஆயில் வந்து மேலே ஏற்றி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி வண்டிகளில் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இன்ஜின் ஃப்ளஷ் அப்போ மட்டும் யூஸ் பண்ணலாம். அப்போ மட்டும் இன்ஜின் ஃப்ளஷ் யூஸ் பண்ணலாம். இன்ஜின் ஃப்ளஷை வச்சு ஏற்கனவே நம்ம எப்படி யூஸ் பண்ணோன்ற ஏற்கனவே ஒரு இன்ஸ்டாகிராமில் ரீல் போட்டிருக்கோம். ஸோ அதையும் ஒரு பெரிய டீட்டெயில் டாபிக் அதுக்குள்ளே போவேன்னு நினைக்கிறேன். அப்போ மட்டும் இன்ஜின் ஃப்ளஷ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா
நிறையா இன்ஜின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்பன் வந்து எடுத்து விட்டு உங்களுக்கு வந்து இன்ஜின் லைஃப் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓட்டிங்க, அப்போ வந்து ஆயில் சாப்பிட ஆரம்பிக்குது, ரொம்ப ஆயில் சாப்பிடுது. ஒரு 1000 கிலோமீட்டர் ஓட்டும் போதே நான் வந்து ஐயோ 1/2 லிட்டரு ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற போது நீங்கள் ஃப்ளஷ் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த 1000 கிலோமீட்டரில் 200 ml ஆயில் தான் சாப்பிடும். சரி பண்ணுறோம். ஒரு நல்லாவே நான் சில வண்டிலாம் பார்த்துருக்கேன், அந்த ப்ராப்ளமே ரெடியாகிலாம் போயிருக்கு. அந்த மாதிரி வண்டிகள் கூட பார்த்துருக்கேன். ஸோ ஃப்ளஷ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா அடிக்டிவ்ஸ் ஏதாச்சும் ஆட் பண்ணுமா? இல்லை, இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ்னு ஒன்று இருக்குது, அதுதான் அடிக்டிவ்னு நான் சொன்னேன். சரி, இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு ப்ராப்பராக புது இன்ஜின் மாதிரியே வேணும்னா உங்களுக்கு புது இன்ஜினே தான் மாட்டணும். ஆமாம், இன்ஜின் பிரித்து தான் மறுபடியும் போர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா லைனர்ஸ் மாற்றணும், ஸ்டாக் லைனர்ஸ். இது குறைக்கிறதுக்கு இன்னொரு வழி வந்துட்டு அப்பப்போ கரெக்டான டைமில் அந்த சர்வீஸ்லாம் கொடுத்து வண்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுனாலையும் ஒரு பாசிட்டிவ் வச்சு. ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட இன்ஜின் ஆயில் வந்து இப்போது 3000 தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ Yamaha வந்து பார்த்தீங்கன்னா 3000க்கு ஒரு வாட்டியே சர்வீஸ் கேட்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 2000க்கு ஒரு வாட்டியே பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் இன்ஜின் லைஃப். அதேமாரி தான் கேடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோனாமிக்கில் 7500, அதுவும் இந்த 390 சீரீஸ்க்கெலாம் 10,000. ஆனால் நீங்கள் அதை வந்து 5000ல் பண்ணலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு யூசேஜும் இருக்குது. மெயினாக இன்ஜின் ஆயில் வந்து இதுவாகிறது வந்து இப்படி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு நல்ல இன்ஜின் ஆயில் வாங்கி நீங்கள் 10,000 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கும் நீங்கள் ஒரு மொக்க இன்ஜின் ஆயிலை 2 வாட்டி, மொக்கனா ஒரு நார்மலான இன்ஜின் ஆயிலை வந்து ஒரு 5000 மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பெட்டராக இருக்கும். நல்ல இன்ஜின் ஆயில் வாங்கி இதை பண்ணி 10,000 ஓட்டுறதை விட இது 2 நார்மல் இன்ஜின் ஆயில் வந்து உங்களுக்கு 5000க்கு மாற்றுறது பெட்டர். ரொம்ப காஸ்ட்லியான இன்ஜின் ஆயில் வாங்கிட்டு நான் 10,000 கிலோமீட்டர் ஓட்டுறேன்றது போது அதை விட இது பெட்டர். ஓகே, சூப்பர். சரி, அப்படின்னா நமக்கு வந்துட்டு இப்போ இன்ஜின் அந்த இதில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா மொத்தமாக நீங்கள் ரீபில்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அதை தாண்டி இந்த இன்ஜினை இதுலேயே வந்துட்டு ஏதாச்சும் ரொம்ப கம்மியான ஒரு ரீசனால கூட இந்த மாதிரி இன்ஜின் ஆயில் பிரச்சனை வர சான்ஸ் இருக்கா? இன்ஜினில் ஏதாச்சும் வேறு ஏதாவது ஃபால்ட் வரதுக்கோ? பிசிவி வால்வ் ஒன்று இருக்குது. அதாவது இன்ஜினில் இருக்க கிராங்க் கேஸில் வந்து ப்ரீத்தர் ஹோஸ் வரும். அந்த பிசிவி வால்வ் வந்து சில நேரம் ஓப்பனாக ஸ்ட்ரக் ஆகிடும். ஓப்பனாக ஸ்ட்ரக்காக இருக்கும்போது என்னென்னா உங்களுக்கு ஆயிலையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துடும் இன்ஜினுக்குள்ளே. அந்த பிசிவி வால்வ் வந்து இன்டேக்கில் மாட்டியிருப்பாங்க. ஸோ அந்த வால்வ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட் கம்மி தான். இன்ஜின் ரீபில்டை கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த வால்வ் ஓப்பனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆயில் சாப்பிட்டுட்டே இருக்கும். நம்ம என்ன நினச்சிருப்போம், இன்ஜின் போயிடுச்சுன்னு நினைப்போம். ஆனால் அந்த வால்வ் போனோன்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரி சேம் சிம்டம்ஸ் வரும் ஆல்மோஸ்ட். அதேமாரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வால்வ் சீல்லையும் வால்வ் கைடு சீல்லையும் வந்து உங்களுக்கு லீக்கேஜ் இருக்கும். நான் சிலிண்டர் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ இன்ஜின் போர் பிஸ்டன் சிலிண்டர் சொல்லிட்டு இருந்தேன். பட் உங்களுக்கு இன்ஜின் வால்வ்ஸ் மூலமாக கூட இன்ஜின் ஆயில் வந்து இறங்கும். அதுவும் நார்மல் தான், அது எப்போவுமே இறங்கும் கொஞ்சம் அமௌண்ட்டு. பட் உங்களுக்கு அந்த வால்வ் கைடு சீல் தேய ரொம்ப பிரிட்டிலாக இருக்கும். அது பிரிட்டில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வழியாக கூட ஆயில் வந்து உள்ளே போகும். ஓகே, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இன்ஜின் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா உடனே எடுத்து ரீபில்ட் பண்ணாமல் இந்த மெஷர்ஸில் இருக்க இந்த ஒரு விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிவிட்டு ஆமாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமும் அது கிளியர் ஆகலைன்னா நம்ம ரீபில்ட்டுக்கு போகலாம். ஸோ நீ சொல்கிற மாதிரி தான். இப்போது வந்து நீ சொல்கிற மாதிரியே ஃபஸ்ட் அப்ரோச் வந்து இப்போ என் வண்டி வந்து இன்ஜின் ஆயில் சாப்பிடுது அப்படின்னா நான் பிசிவி வால்வ் செக் பண்ணும். 2வது வந்து ஃப்ளஷ் பண்ணும். 3வது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்வ் கைட் வால்வ் சீல் தான் போயிருக்கா அப்படின்றத செக் பண்ணும். அப்படியே அதுக்கப்புறம் தான் போர் பிஸ்டனை கை வைக்கணுமே தவிர எழுத்தவொடனே போர் பிஸ்டன் போயிடுச்சுன்னு முடிவு பண்ணக்கூடாது. அது நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். 2வது உங்கள் ஸ்மோக் கலரையும் வந்து பார்க்கணும். ஸ்மோக்கோட என்ன உங்களுக்கு சிம்டம்ஸ் வருது. சப்போஸ் ஹெட் கேஸ்கெட் போயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஸ்மோக் வரும், இன்ஜெக்டர் போயிடுச்சுனாலும் உங்களுக்கு ஸ்மோக் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வந்து டயக்னைஸ் பண்ணணும். இது எதுக்குன்னா நீங்கள் மெக்கானிக்கிட்ட போகிறீங்கன்னா இப்போ நிறைய மெக்கானிக்ஸ் ஹானஸ்ட்டாகவும் இருக்காங்க, டிஸ்ஹானஸ்ட் மெக்கானிக்ஸும் இருக்காங்க, உங்களை எப்படி ஏமாற்றலான்ற மாதிரி. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் வேலை தெரியாதவங்ககிட்டையும் ஏமாத்துறவங்ககிட்டையும் போய் மாட்டக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு நாலேஜ் அந்த ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் சொல்லும்போது நீங்களே கொஞ்சம் கூட அவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த வேலை தான் அப்படிதான்ப்பா அப்படின்னும் போது இது இப்படி வராதேன்னு நீங்கள் கேட்கும்போது அவன் போயிடும். அதான் மெயின். இல்லை உங்களுக்கு 2 பேருக்குள்ள நல்ல ஒரு கான்வோ கூட மாறலாம். உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். நல்ல தெரிஞ்ச மெக்கானிக்னா அவர் உங்களை பாராட்டுவார். ஆமாம், நல்ல ஒரு இது பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பேட்ச் கொடுப்பாங்க. ஸோ இப்போது நம்ம ப்ரோ ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இன்ஜின் ரீபில்ட்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்க அந்த மோட்டோடியம்ஸோட வென்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ரீபில்ட்ஸ் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மெயினாக வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் பைக்ஸ்க்கெலாம் வந்து
ரீபில்ஸ் வந்து நல்லா அஃபோர்டபுளாக. ரெண்டாவது இன்ஜின் ரீபில்ன்றது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மெஷர்மெண்ட் தான். இன்ஜின் ரீபில்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஐயோ நம்ம என்னோட இன்ஜினை வந்து ரீபில்ட் பண்ணால் லைஃப் வராது, மொத்தமாக கழட்டி மாட்டோம், ஐயோ போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக ரீபில்ட் பண்ண இன்ஜின் வந்து ஃபேக்ட்ரியில் பண்ண இன்ஜின் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சுல, அந்த ஃபீல் உங்களுக்கு வரணும். அப்போ தான் ப்ராப்பராக ரீபில்ட் பண்ணியிருக்காங்க அர்த்தம். அது வந்து மோட்டார் டியூன்ஸில் நம்ம ப்ராப்பரான டூல்ஸ், டார்க் ஸ்பெக்ஸு, அப்புறம் மேனுவல் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஒரு கேரண்டி கிடைக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம். ஸோ உங்கள் இன்ஜின்ஸ் ஏதாவது இந்த ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதோட நம்பர் இதில் போட்டுருவோம். அப்படி இல்லைனா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பைக்ஸ்க்கு ஏதாவது இன்ஜின் ரிபில்ட் பண்ணணுன்னா, ப்ராப்பரான இன்ஜின் ரிபில்ட் பண்ணணுன்னா நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஷூராக. அண்டு அட்லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எண்டிங் செஷனுக்கு வந்துட்டோம். இந்த இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. ஏன்னா இது வந்துட்டு ஒரு பெரிய டாப்பிக்கு. இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணும். அதெல்லாம் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் சார்பாக ஒரு RevNitro வழியாக நான் அப்படியே அவங்கக்கிட்ட கன்வே பண்ணி நம்ம எல்லோரும் பயனிடுவோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா இது நீ கௌதம் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு பெரிய டாபிக். ஸோ அதை எவ்வளோ சுருக்க முடியுமோ சுருக்கி காமன்னாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ இது நீங்கள் கேட்குறதுனால என்ன ஆக போகுதுன்னா எல்லாருமே சேர்ந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக. ஓகே, தேங்க்யூ அண்ட் லவ் யூ ஆல். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துங்க. அது மூலிமா அவங்க கேட்குற கேள்வினால நாங்களும் நிறைய தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிறது கேட்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த நாலேஜ் போய் சேர்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஏமாறுறதை கூட நம்ம தடுக்க முடியும். எஸ், தேங்க்யூ.